तं मण्डारगन्धसंयुक्तं चारुहासं चतुर्भुजं भर्रिपिञ्जवचूडाङ्गं कृष्णं वन्दे जगद्गुरुं त्वयि कீழ मन्दारगन्धसंयुक्तं चारुहासं चतुर्भुजं वसूडाङ्गं कृष्णं वन्दे जगद्गुरुं ஜகத்குரும் இறங்க உட்புல பத்மபத்ராட்சம் நீலஜுயிமித சந்நிபம் யாதவானாம் சிரோரக்ஷம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் விஜயகுமாரி மாதாஜி லாஸ்ட் லைன் கொஞ்ச நாளுக்கு பாடாதீங்க, நீங்க மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. கிருஷ்ணன் வந்தே ஏன்னா என்னை விட நீங்க ரொம்ப பவர்ஃபுல் அட்ராக்டர். எல்லாரும் உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உட்புல பத்மபத்ராட்சம் நீலப்ருயைமித சந்நிபம் யாதவானாம் ஷிரோ ரத்னம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் नीलजीमुखसन्निभं यादवानां शिरोरत्नं कृष्णं वन्दे जगद्गुरुम् रुक्मिणी केलि संयुक्तं पीताम्बरसुशोभितम् अवाप्त तुलसी गन्धं कृष्णं वन्दे जगद्गुरुम् संयुक्तं पीताम्बरसुशोभितम् कृष्णं वन्दे ஜகத்குரும். இப்போ மாதாஜி நீங்களும் லாஸ்ட் 2 லைன் ஸ்டாப் பண்ணுங்க. உங்க மெத்தட் டோட்டலி டிஃபரண்ட். அவாப்த துளசி நீங்க அவாப்த துளசின்னு வருது. நீங்க பிரேமா மாதாஜியை ஃபாலோ பண்ணுங்க. அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ் பாடுங்க. நெக்ஸ்ட் 2 லைன்ஸ் ஃபாலோ அவங்கள கவனிங்க. கோபி குச்சத்வந்த குங்குமாகித வக்ஷசம் श्रीनिकेतं महेश्वासं कृष्णं वन्दे जगद्गुरुम् महेश्वासं कृष्णं वन्दे जगद्गुरुम् गोपीकानां कुङ्कुमाकितवक्षसं श्रीनिकेतं महेश्वासं कृष्णं वन्दे जगद्गुरुम् गोपिकानां कुमाङ्गितवक्षसं श्रीनिकेतं महेश्वासं कृष्णं वन्दे जगद्गुरुम्. Perfect Prema Mataji, on dot. श्रीवत्साङ्गं महोरक्षं वनमालविराजितं शङ्खचक्रधरं देवं कृष्णं वन्दे जगद्गुरुम् श्रीनिवासं मघोरस्कं श्रीवत्साङ्गं मघोरस्कं वनमाला विराजितं शङ्खचक्रधरं देवं कृष्णं वन्दे जगद्गुरुम्. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम ராம ராம ஹரி ஹரி. தானிஷி மேம் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க மாதாஜி. லைவ் ஓகே மேம் லைவ் என்னால ஸ்டாப் பண்ண முடியல, நீங்க ஸ்டாப் பண்ணுங்க. நான் ஸ்டாப் பண்ணி நான் மறுபடியும் லைவ் போட்டாச்சு. ஓ சாரி ஓகே தேங்க் யூ மேம். ஹரே கிருஷ்ணா. லாக் அவுட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. பண்ண மாதாஜி. என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய ராத மாதவ ஜபிஹாரி ஜெய ராதா மாதவ விகாரி ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராதா மாதவ விகாரி ஜய கோபி ஜனவல்லபா வரதாரி கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதனந்தன பிரஜனரஞ்சன யசோதனந்தன பிரஜனரஞ்சன யசோதனந்தன பிரஜனரஞ்சன யசோதனந்தன பிரஜனரஞ்சன வனச்சாரி யமுனதீராவனச்சாரி வனச்சாரி யமுனதீராவனச்சாரி குஞ்ச விஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. भगवते वासुदेवाय நமோ ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. नारायणं नमस्कृत्यां நாராயணம் நாராயணம் நமஸ்கிருத்யம் நமஸ்கிருத்யம் नरोत्तमं நரம் நரம் செய்வ செய்வ நரோத்தமம் पतिं व्यासं தேவீம் தேவீம் சரஸ்வதிம் சரஸ்வதிம் வியாசம் வியாசம் उदीरयेत् ததோஜயமுதீரயேத் नष्टप्रायेषु अभद्रेषु நஷ்டப்ராயேஷு பிராயேஷு அபத்ரேஷு नित्यं भागवत सेवयाम् நித்யம் நித்ய பாகவத சேவையாம். சேவையாம். भगवत्य उत्तमश्लोके பகவத்யே உத்தம உத்தம ஸ்லோகே ஸ்லோகே भगवते नैस्तिके பக்திர் பக்தி பவதி பவதி நைஸ்திகே. நைஸ்திகே. भागवतम 4th canto 30th chapter 35th sloka यत्रेयन्दे कदा मृष्टा तृष्णयाः प्रसमो मदः प्रसमो यदः निर्वैरं यत्र भूतेषु नोद्वेगो यत्र कश्चनः प्रेम माताजी वाच यत्तेयन्ते यदे कदा यत्र ते कदा मृष्टास् तृष्णया रसमोदमतः निर्वैरं यत्र भूतेषु नोद्वेगो यत्र कस्सनः எத்திர எங்கே ஈதியந்தே வழிபட அல்லது விவாதிக்கப்படுகிறதோ கதா வார்த்தைகள் மிருஷ்டர் தூய கிருஷ்ண திருஷ்ணயா பௌதீக நாஷ்டங்கள் பிரசம் திருப்தி எதன் மூலம் நிர்ணவரம் காழ்ப்புணர்ச்சி எத்திர எங்கே பூதேஷு உயிர்களுக்கிடையில் ந இல்லை உத்வேக உச்சம் அச்சம் எத்திர எங்கே கசன எதுவும். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதா ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். உன்னத உலகின் தூய கருத்துக்கள் எப்போதெல்லாம் பேசப்படுகின்றதோ அப்போது அங்கே குழுமியுள்ள கூட்டத்தினர் அவர்களது அனைத்து வகையான உலகியல் நாட்டங்களையும் சிறிது நேரமாவது மறக்கின்றனர். அது மட்டுமல்லாது ஒருவர் மீது மற்றொருவர் காழ்ப்புணர்ச்சியையோ கவலையையோ அல்லது அச்சமோ கூட கொள்வதில்லை. பொருளுரை வைகுண்டம் என்பதற்கு கவலையில்லாத என்று பொருளாகும். உலகம் என்பதற்கு முற்றிலும் கவலை நிறைந்த என்று பொருளாகும். பிரகலாத மன்னர் சதா விக்னம் அசத் கிரகத் என்று குறிப்பிடுகிறார். உலகினை உறைவிடமாக கொண்டிருக்கும் உயிர்கள் அனைவரும் கவலை நிறைந்தவர்களாக இருக்கின்றனர். ஓரிடத்தில் முழுமுதற் கடவுளை பற்றிய புனித கருத்துக்கள் தூய பக்தர்களால் பேசும் பொழுது அந்த இடம் உடனே வைகுண்டமாக மாறுகிறது. இதுவே சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு என்று, அதாவது பரமபுருஷ பகவான் விஷ்ணுவை பற்றி கேட்பதற்கும் ஓதுவதற்கும் உரிய முறையாகும். பரமபுருஷ பகவான் தானே இதனை உறுதி செய்கின்றார். நாகம் திஷ்டாமி வைகுண்டே யோகினாம் ஹிருதயே ஹுவா தத்ர திஷ்டாமி நாரத யத்ர காயந்தி மத் பக்தாக. அன்பார்ந்த நாரதனே, உண்மையில் நான் எனது உறைவிடமான வைகுண்டத்திலும் இருப்பதில்லை, யோகிகளின் உள்ளங்களிலும் இருப்பதில்லை. ஆனால் எங்கே எனது தூய பக்தர்கள் எனது புனித நாமம், உருவ லீலைகள் மற்றும் குணங்களை ஓதிக்கொண்டும் விவாதித்து கொண்டும் இருக்கின்றனரோ அங்கே நான் எப்போதும் இருக்கிறேன். உன்னத ஒளி வடிவில் இறைவன் அங்கே இருப்பதினால் வைகுண்ட சூழ்நிலை அங்கு கொண்டு வரப்படுகிறது. இச்சூழ்நிலை அச்சமும் கவலையும் இல்லாததும் ஆகும். ஓர் உயிர் மற்ற உயிரை கண்டு அஞ்சுவதில்லை. பகவானின் புனித நாமங்களையும் பெருமைகளையும் ஓதுவதனாலும் கேட்பதனாலும் ஒருவன்
புண்ணிய செயல்களை செய்கிறான். சுண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ணக புண்ணிய சிரவண கீர்த்தனக. பாகவதம் 1.2.17. இவ்வாறு அனைத்தும் உலகில் நாட்டங்கள் தாமே நின்று விடுகின்றன. இச்சங்க கீர்த்தன இயக்கம் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டதற்கு காரணம் இந்த உலகில் கூட கவலைக்கிடமில்லாத உலகமான வைகுண்ட லோகத்திலோ ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். சிரவணம் கீர்த்தனம் முறைகளை இவ்வுலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்பது இதன் செயல் நோக்கமாகும். உலகில் உள்ள அனைவரும் மற்றவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொள்கின்றனர். மிருகங்களிடம் உள்ள இக்காழ்ப்புணர்ச்சி மனிதர்களிடம் வந்ததற்கு காரணம் பகவானின் புனித நாமத்தினை ஓதுவதானது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ஹரே ஹரே என்னும் கீர்த்தன பணியினை செய்ததினாலேயே ஆகும். ஆகையினால் பிரச்சேதர்கள் எப்போதும் பக்தர்கள் கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்றும் இதுவே மனித சமுதாயம் என்பதற்குரிய மிக சிறந்த வரமாகும் என்றும் அவர்கள் கருதினர். यत्र नारायण साक्षात् भगवान् याशिनां गतिः संस्तूयते तत् कदाशु मुक्तसङ्गैः पुनः पुनः. எஸ் மணிமேகலை மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी. यत्र नारायण साक्षात् भगवान् यासिनां गतिः संस्तूयते सत्कदासु मुक्तसङ्गै पुनः पुनः. எத்திர எங்கே நாராயண பகவான் நாராயணன் சாக்ஷாத் நேரடியாக பகவான் முழுமுதற் கடவுள் நியாசி நாம் துறவர வாழ்க்கை வாழ்வோர் கதி இறுதி லட்சியம் சம்ஸ்தூயதே வழிபடப்படுகிறார் சத்கதாசு உன்னத ஒளி அதிர்வினை பற்றி விவாதிப்பதினால் முக்த சங்கை உலகத்தின் மாசுகளிலிருந்து விடுதலை பெற்றவர்களினால் புனக புனக மீண்டும் மீண்டும் மொழிபெயர்ப்பு. பகவான் நாராயணன் முழுமுதற் கடவுளின் புனித நாமத்தினை ஓதுவதிலும் கேட்பதிலும் ஈடுபட்டிருக்கும் பக்தர்களின் மத்தியில் எப்போதும் இருக்கின்றார். நாராயணனே துறவிகளின் இறுதி குறிக்கோளாக இருக்கின்றார். மேலும் அவர் பௌதீக மாசுகளிலிருந்து விடுதலை பெற்றவர்களினால் இசை இயக்கத்தின் மூலம் வழிபடப்படுகின்றார். உண்மையில் அவர்கள் இப்புனித நாமத்தினை மேலும் மேலும் பண்ணாக பாடுகின்றனர். பொருளுரை. மாயாவாத துறவிகள் நாராயணரோடு இருக்கும் பாக்கியத்தை இழந்து விடுகின்றனர். இதன் காரணம் அவர்கள் தங்களை தாங்களே நாராயணன் என்று கூறிக்கொள்வதுதான். மாயாவாத துறவிகள் வழியாக ஒருவரை மற்றொருவர் நாராயணன் என்றே அழைக்கின்றனர். ஒவ்வொருவரும் நாராயணன் கோவில் என்றால் அது சரியாகிவிடும். ஆனால் ஒரு மனிதனை நாராயணனாக ஏற்றுக்கொள்வது பெருங்குற்றமாகும். தரித்திர நாராயணன் ஏழை மனிதன் ஒருவனை நாராயணன் என்று கூறுவதும் மிகப்பெரிய குற்றமாகும். நாராயணனை பிரம்மதேவன் மற்றும் சிவபெருமான் போன்ற தேவர்களுடன் இணையாக வைப்பது பார்ப்பதும் கூட குற்றமேயாகும். எஸ்து நாராயணம் தேவம் பிரம்ம ருத்ராதி தைவதைஹி சமத் வேணைவ வீக்ஷேத ஷா பாஷண்டி பவே துருவம். பகவான் நாராயணனை பிரம்மதேவன் சிவபெருமான் போன்ற தேவர்களின் வரிசையில் வைத்து பார்ப்பவன் உடனடியாக நம்பிக்கை இல்லாதவன் ஆவான். அதாவது சங்கீர்த்தன யஜ்ஞத்தை செய்வதினால் முழுமுதற் கடவுளை உடனடியாக அவன் திருப்திப்படுத்துகிறான் என்பது பொருள். பின்னர் நாராயணன் தானே தன்னை வெளிப்படுத்தி கொண்டு அங்கு தோன்றுகிறார். கலியுகத்தில் நாராயணன் பகவான் சைத்தன்யரின் வடிவத்தில் உடனடியாக காணப்படுகிறார். சைத்தன்யரை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் 11.5.32 இவ்வாறு கூறுகிறது. கிருஷ்ணவர்ணம் த்விஷா கிருஷ்ணம் சாங்கோபாங் சாஸ்திர பார்ஷதம் யஜ்ஞை சங்கீர்த்தன பிராயை யஜந்திஹி சுமேதசக. இக்கலியுகத்தில் புத்திமான்கள் கிருஷ்ணரின் புனித நாமத்தினால் தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கும் முழுமுதற் கடவுளின் அவதாரத்தினை வழிபடுவதற்கு கூட்டமாக சேர்ந்து ஓதுகின்றார். அவரது உடல் வண்ணம் கடுமையாக இல்லாத போதும் அவரே கிருஷ்ணரே ஆவார். அவர் தமது துணைவர்களினாலும் தொண்டர்களினாலும் ஆயுதங்களினாலும் நம்பிக்கைக்குரிய நண்பர்களினாலும் சூழப்பட்டிருப்பார். மனித வாழ்க்கையே நாராயணனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்குரியதுதான்.
இதனை சங்கீத யஜ்ஞத்தின் மூலம் மிக எளிதாக செய்யலாம். பகவான் சைத்தன்யராக அவதரித்த முழுமுதற் கடவுளான கௌர நாராயணன் புனித நாமங்கள் எப்பொழுதெல்லாம் கூட்டமாக ஓதப்படுகின்றதோ அங்கே அவர் உடனடியாக தோன்றுகிறார். மேலும் சங்கீத யஜ்ஞத்தினால் வழிபடப்படுகின்றார். இச்லோகத்தில் நாராயணன் ஞாசினாம் கதிகி, துறவிகளின் இறுதி லட்சியமாக கூறப்படுகிறார். உலகினை துறந்த அவர்களின் லட்சியமாக இருப்பது நாராயணனை அடைவதே ஆகும். ஆகையினால் ஒரு வைணவ துறவி நாராயணனுக்கு தொண்டு செய்வதற்கே தமது வாழ்வினை அர்ப்பணிக்கின்றார். அவர் தம்மை நாராயணன் என்று ஒரு நாளும் கூறுவது கிடையாது. நிர்வைரமாக பிற உயிர்வாளிகளிடத்து காழ்ப்புணர்ச்சி இல்லாது இருப்பதற்கு பதிலாக ஒருவன் நாராயணனாக ஆக வேண்டும் என்று முயற்சித்தால் அவன் பரமபுருஷ பகவான் மீது காழ்ப்புணர்ச்சி உடையவனாக மாறுகிறான். ஆகையினால் நாராயணனாக செய்யும் முயற்சி கொடிய குற்றமாகிறது. உண்மையில் ஒருவன் பகவானின் உன்னத செயல்களை பேசினாலோ அல்லது ஓதினாலோ அவன் உடனடியாக காழ்ப்புணர்ச்சி அற்றவனாக மாறுகிறான். இப்பௌதீக உலகில் உள்ள அனைவரும் மற்றவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி உடையவர்களாகவே இருக்கின்றனர். ஆனால் பகவானின் புனித நாமத்தினை ஓதினாலோ அல்லது கூறினாலோ அவன் காழ்ப்புணர்ச்சி அற்றவனாக மாறுவதோடு பௌதீக நாட்டங்கள் இல்லாதவனும் ஆகிறான். முழுமுதற் கடவுள் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சியினாலேயே நாம் பிற உயிர்கள் அனைவர் மீதும் காழ்ப்புணர்ச்சி உடையவர்களாகவே இருக்கின்றோம். முழுமுதற் கடவுள் மீது நாம் காழ்ப்புணர்ச்சி அற்றவர்களாக இருக்கும் பொழுது மனித சமுதாயத்தில் உண்மையான அமைதியும் ஒற்றுமையும் நட்புணர்வும் நிலவும். நாராயணனோ அல்லது சங்கீத யக்கியமோ இன்றி இன்றைய உலகில் அமைதி என்பது என்றும் இருக்காது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மல்லிகா மாதாஜி அடுத்த ஸ்லோகம். தேஷா விசரதா பத்யாப்யாம் தீர்த்தானாம் பாவனேச்சயா பீதஸ்ய கிம் ந ரோசேத தாவகானம் சமாகமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேஷாம் விசரதாம் பதப்யாம் தீர்த்தானாம் பாவனேச்சயா பீதஸ்ய கிம் ந ரோச்சேத தாவகானாம் சமாகமம். தேஷாம் அவர்களின் விசரதாம் பயணம் செய்து பதப்யாம் காலங்களினால் தீர்த்தானாம் புண்ணிய ஸ்தலங்கள் பாவன இச்சையா தூய்மை பெறுவதற்குரிய விருப்பத்துடன் பீதஸ்ய எப்போதும் அச்சமுடைய லோகாயத மனிதன் கிம் ஏன் ந இல்லை ரோச்சேத மகிழ்ச்சி அடைகிறான் தாவகானாம் உமது பக்தர்களின் சமாகமம் சந்திப்பினால். மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பகவானே, உமது தூய பக்தர்களும் துணைவர்களும் புனிதமான ஊர்களை கூட தூய்மை செய்வதற்காக இவ்வுலகம் முழுவதும் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றனர். உண்மையாகவே உலக வாழ்வினை கண்டு அஞ்சுபவர்களுக்கு இச்செயல் மகிழ்ச்சி அளிக்காதா என்ன? பொருளுரை. 2 வகையான பக்தர்கள் இருக்கின்றனர். ஒரு பிரிவினர் கோஷ்டானந்தி, மற்றொரு பிரிவினர் பஜனானந்தி எனப்படுவர். பஜனானந்தி பிரிவினர் எங்கும் செல்லாது ஒரே இடத்தில் இருப்பர். எப்போதும் பகவானின் பக்தி தொண்டிலேயே ஈடுபட்டிருப்பர். பல ஆச்சாரியர்களினால் உபதேசிக்கப்பட்டிருக்கும் மகாமந்திரத்தை ஓதிக்கொண்டும் சில நேரங்களில் உபதேசிப்பதற்காக வெளியிடங்களுக்கும் செல்வர். ஆனால் கோஷ்டானந்தி பிரிவைச் சேர்ந்தவர் உலகம் முழுவதிலும் பக்தர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டுமென்று விரும்புவர். இவர்கள் உலகத்தையும் அதிலுள்ள மக்களையும் தூய்மை செய்வதற்காக இவ்வுலகம் முழுவதும் பயணம் செய்வர். சைத்தன்ய மகாபிரபு இவ்வாறு அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். பிருத்திவீதே ஆச்சே நத நகராதி கிராம சர்வத்திர பிரச்சாரஸ் ஹைபே மோர நாம. பகவான் சைத்தன்ய மகாபிரபு தம் அடியவர்கள் அனைவரும் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு நகரத்திற்கும் கிராமத்திற்கும் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். சைத்தன்யம் சம்பிரதாயத்தில் பகவான் சைத்தன்யரின் கொள்கைகளை மிகவும் கடுமையாக பின்பற்றுகிறவர்கள் பகவான் சைத்தன்யரின் உபதேசங்களை பரப்புவதற்காக உலகம் முழுவதும் பயணம் செய்ய வேண்டும். இப்படி பிரச்சாரம் செய்வதும் கிருஷ்ணரின் பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் போன்றவற்றை பிரச்சாரம் செய்வதும் ஒன்றுதான். கிருஷ்ணர் கதையின்
உபதேசங்களை பக்தர்கள் அதிகமாக பிரச்சாரம் செய்ய செய்ய உலகிலுள்ள மக்கள் அனைவரும் அதிக பயனடைவர். நாரத மாமுனிவரை போன்று உலகம் முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்யும் பக்தர்கள் கோஷ்டானந்தி எனப்படுவர். நாரத முனிவர் பல்வேறு வகையான பக்தர்களை உருவாக்குவதற்காக இவ்வுலகம் முழுவதும் சென்று எப்போதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நாரதர் ஒரு வேடனை கூட பக்தனாக்கினார். அவர் மேலும் துருவ மன்னர், பிரகலாத மன்னர் போன்ற பக்தர்களையும் உருவாக்கினார். உண்மையில் எல்லா பக்தர்களும் மாமுனிவர் நாரதருக்கு கடன்பட்டவர்களே ஆவர். மாமுனிவர் நாரதர் சொர்க்கத்தில் மட்டுமல்ல, நரகத்தில் கூட பிரச்சாரம் செய்திருக்கிறார். பகவானின் பக்தன் நரகத்தை கண்டு அஞ்சுவதில்லை. அவன் பகவானின் புகழை பரப்புவதற்காக நரகம் உள்ளிட்ட எங்கும் செல்கிறான். ஏனெனில் ஒரு பக்தனுக்கு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையே எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. நாராயண பரே சர்வ குதஸ்தான பிப்யதி ஸ்வர்கா பவர்க நரகேஸ்வ அபிதுல்யார்த்த தர்ஷினக. நாராயணனின் தூய பக்தன் இந்த இடம் அந்த இடம் என்றில்லாது எந்த இடத்திற்கும் செல்வதற்கும் அஞ்சுவதில்லை. அவனுக்கு சொர்க்கமும் நரகமும் ஒன்றுதான். பாகவதம் 6.17.28. இப்பக்தர்கள் உலக வாழ்வினை கண்டு உண்மையில் அஞ்சுபவர்களை மீட்பதற்காக இவ்வுலகம் முழுவதும் பயணம் செய்கின்றனர். சிலர் இன்பத்தினால் வெறுப்பும் குழப்பமடைந்து வாழ்க்கை மீது வெறுப்புற்றிருக்கின்றனர். மற்றும் சிலரோ புத்திமான்கள், ஆதலினால் பரமபுருஷ பகவானை அறிவதில் ஆர்வமுடையோராக இருக்கின்றனர். இவ்விரு சாராருமே உலகம் முழுவதும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் தூய பக்தனால் நன்மை அடைகின்றனர். புனித இடங்களுக்கு செல்லும் ஒரு பக்தன் அப்புனித இடத்தை கூட தூய்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறான். ஏராளமான பாவிகள் அங்காங்கே உள்ள நீரில் நீராடுகின்றனர். அவர்கள் பிரயாகை, பிருந்தாவனம், மதுரா போன்ற இடங்களில் உள்ள கங்கை, யமுனை நதிகளில் நீராடுகின்றனர். இதனால் பாவிகள் தூய்மையடைகின்றனர். ஆனால் அவர்களது பாவம் அப்புனித ஸ்தலங்களில் தங்கிவிடும். ஒரு தூய பக்தன் அங்கு புனித நீராடும் பொழுது பாவிகள் விட்டு சென்ற பாவத்தின் பலன்கள் அப்பக்தனால் நீக்கப்படுகின்றன. தீர்த்தி குர்வந்தி தீர்த்தானி சுவாந்தஸ்தேனே கதாமிருதா. பாகவதம் 1.3.10. முழுமுதற் கடவுளை எப்போதும் ஒரு பக்தன் தன் இதயத்தில் சுமந்து கொண்டிருப்பதனால் அவன் எங்கு சென்றாலும் அந்த இடம் புண்ணிய நகராகவும் முழுமுதற் கடவுளை அறிவதற்கான புனித ஸ்தலமாகவும் ஆகிறது. ஆதலினால் அனைவரும் தூய பக்தருடன் தொடர்பு கொள்வதை கடமையாக கொண்டு உலக மாசுக்களில் இருந்து விடுதலை பெற வேண்டும். கட்டுண்ட ஆத்மாக்களை மாயையின் பிடியிலிருந்து மீட்பது ஒன்றையே கடமையாக கொண்டு அலைந்து கொண்டிருக்கும் பக்தர்களை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चातदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. मूकं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं श्री चैतन्य ईश्वरं. हरे कृष्णा. நம்ம இன்னைக்கு 35வது ஸ்லோகத்துல இருந்து பார்க்க போறோம். யத்ரேந்திய கதா மிருஷ்டா
ருஷ்ணயாக பிரமேச யதாக நிர்வைரம் யத்ர பூதேஷோ நோத்வேகோ யத்ர கஷ்சனஹ. மேலும் பிரச்சேதர்களுடைய பிரார்த்தனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறதுங்க. உன்னத உலகின் தூய கருத்துக்கள் எப்பொழுதெல்லாம் பேசப்படுகின்றதோ, சோ உன்னத உலகின் தூய கருத்துக்கள், பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம்தான் உன்னத உலகம் இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய அவரை பற்றியான கருத்துக்கள் தான் தூய கருத்துக்கள். ஓகே, எப்பொழுதெல்லாம் பேசப்படுகின்றதோ அப்படின்னா நாம எங்கிருந்தாலுமே அந்த உன்னதமான உலகத்தை பற்றியும் பகவானுடைய செயல்கள், லீலைகள், இதை பற்றி எல்லாமே பேசக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுது. அப்பொழுது அங்கே குழுமியுள்ள கூட்டத்தினர் அவர்களது அனைத்து வகையான உலகியல் நாட்டங்களையும் சிறிது நேரமாவது மறக்கின்றனர். இதை நான் உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். யூ வில் டோட்டலி ஃபர்கெட். நேற்று கூட உங்களுக்கு நான் சொன்னேன், நீங்க பக்தி பண்ணும் பொழுது உங்களை பத்தி, அதாவது உங்களை ரொம்பவுமே ப்ராப்ளம்ல இருந்தாலுமே இல்லையா, நிறைய ப்ராப்ளம், இப்ப அடுத்த க்ஷணம் நான் இந்த இடத்த விட்டு போனோம்னா என்னை வெளியில இருக்கணும்னு பிடிச்சிப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் ஒருவேளை நாம இந்த சாது சங்கத்தில் இணைந்து பகவானை பற்றி இல்லையா, அவரை பற்றி தான் தூய கருத்துக்கள், அவர் வாழக்கூடிய அந்த உன்னத உலகத்தை பற்றி எல்லாம், கோலோகம் வைகுண்டத்தை பற்றி எல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம் என்றால், அப்போ அந்த சிறிது நேரம் நாம நம்முடைய மொத்த ப்ராப்ளமே நம்ம மறந்துடுறோம். மறக்கிறோமா இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, ஓகே, ஸோ இந்த ஷோல்டர் பெயினா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இப்போ வந்து உட்கார போது நிறைய பெயின், அதை பத்தி தான் யோசிக்க ஆரம்பிச்சேன். ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பித்துங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த ஷோல்டர் பெயினை பத்தி, ஷோல்டர் பெயின் இருக்கும், ஆனா அந்த ஷோல்டர் பெயின் பத்தி நான் பெருசா எதுவுமே நினைக்க மாட்டேன். ஏன்னா இங்க யாரை பத்தி பேசிட்டு இருக்கோம்? நம்ம பகவானை பற்றி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? சோ உத்தமமான கருத்துக்கள், தூய்மையான கருத்துக்களை பற்றி நம்ம பேசும்பொழுது நம்மளையே மறக்கக்கூடிய அந்த ஸ்தானம் ஏற்படுத்தப்படும். இது நாமளே ஏற்படுத்திக்கிறது கிடையாது, இறைவனால் வழங்கப்படுது. சோ எந்த அதாவது தலைப்பை பற்றி நாம பேசுகிறோமோ அந்த தலைப்பு இறைவனை பற்றி ஆனால் அது உத்தமமான தூய்மையான தலைப்பு. அப்ப நம்மளையே மறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஏற்படும். அது மட்டும் அல்லாது ஒருவர் மீது மற்றொருவர் காழ்ப்புணர்ச்சியோ கவலையோ அல்லது அச்சமோ கூட கொள்வதில்லை. அந்த ஒரு க்ஷணம் நம்ம ரொம்பவுமே பியூரிஃபைடா இருக்கும். எப்படி இந்த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் ஆகிறது இல்லையா, நமக்கு தெரியறதே இல்லை. ஆனா இதை நம்மளையே அறியாம இறைவனை பற்றி நாம பேசும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த தூய்மை என்பது அடைய பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஸோ ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகுதுனாக்கா நம்ம தூய்மைப்படுத்தப்படுகின்றோம் உள்ளத்தினால. உள்ளத்தினுடைய தூய்மை அதாவது அகத்தினுடைய அழகு முகத்துல கண்டிப்பா தெரியும் இல்லையா? அதாவது உள்ளுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்தும் வெளி தோற்றத்திலுமே அதை நம்ம பழக பழக தெரிஞ்சிடும் இல்லையா? இப்போ சிகரெட் குடிக்க ஆரம்பிக்கிறவன் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அவனை பத்தி தெரியாது. இன்னைக்குதான் அவன் சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சான்னா பெரிய பாதிப்பு அவனுடைய ஸ்ட்ரக்சர்ல கண்டிப்பா தெரியாது. ஆனா அதே அவன் ஒரு செயின் ஸ்மோக்கர் ஆனான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 மாசம் கழிச்சு அவனை பாருங்க. 6 மாசத்துக்கு முன்னாடி பார்த்த போது அவனுடைய இருந்த உடல்வாகு, 6 மாசம் கழிச்சு அவனை பார்க்கக்கூடிய அந்த உடல்வாகு கண்டிப்பாக வேற்றுமை. அந்த வெண்மையா இருந்த நிறம் போய் கருமையான நிறத்திற்கு மாறி இருப்பாங்க கண்டிப்பா, ஒரு லேயர். ஸோ என்ன இன்டேக் எடுத்துக்கிறோமோ அதனுடைய வெளிப்பாடு தான் வெளிப்படத்தை தெரியும். அதே மாதிரிதான் நாம ஜபங்கள் இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்றேன்னா என்னுடைய முக லட்சணம் எப்படி இருக்குதோ அதையே நான் ரொம்ப சீரியஸா நான் நாம ஜபங்களை ஒரு 6 திங்கள் சொல்லினேன்னா 6 திங்கள் கழிச்சு பார்க்கும்பொழுது அந்த முகத்திலேயே இருக்கக்கூடிய அந்த அந்த டிவைன் இது ஈடுபாடு கண்டிப்பாக வெளிப்படும், கண்டிப்பாக தெரியும். அது கருப்பா இருக்கலாம், சிகப்பா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஓகே, பார்க்க அழகா இருக்கலாம், பார்க்க அசிங்கமாகவும் இருக்கலாம். நம்ம அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டு கிடையாது. ஆனா நம்மிடத்தில் அந்த பாவத்தில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். இதெல்லாம் எப்படி, எதை நாம பழகிறோமோ அது நம்முடைய அதாவது சுபாவமாக மாறிவிடுகிறது இல்லையா? ஸோ எப்படி ஒரு மனிதன் அடையாளம் காணப்படுகிறான் இந்த உடலாலையா? கண்டிப்பா கிடையாது. அவனுடைய செயல்படும் தன்மை இல்லையா, மேலும் அவனுடைய நடத்தை இல்லையா, அவனுடைய சுபாவம், இதையெல்லாம் கொண்டுதான் அவனை நாம யாருன்றதை அடையாளம் காண்றோம் இல்லையா? ஸோ அதாவது சூக்ஷ்ம நிலையில இருந்து காண்றோம், ஸ்தூல நிலையில இருந்து காண்றது கிடையாது இல்லையா? ஸ்தூல நிலை எல்லாமே தற்காலிகமானது. ஸ்தூலம் நம்ம பிறக்கும் பொழுது அதாவது இருக்கக்கூடிய அதே இது
வளர்ந்த பிறகு இருக்காது இல்லையா. பிறந்த குழந்தை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அதே குழந்தை ஆஃப்டர் இயர் நீங்க பார்க்கும்போது பிறந்த அதே அழகை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இல்லையா. அது போல வளர்ந்த பிறகு நம்ம உருமாறி விடுகின்றோம். ஸோ 20 வயசுல நம்ம ரொம்ப ரொம்ப ஓமக்குச்சி சைஸ்ல இருந்தாலும் அடுத்து ஒரு 10 ஆண்டு கழிச்சு நம்ம வந்து 30 வயசுல பார்க்கும்போது நாமளே வந்து ரொம்பவுமே குண்டா இருப்போம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் உண்டு. ஸோ இதெல்லாமே வாழக்கூடிய காலகட்டங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நாம் உண்ணக்கூடிய உணவு, நம்ம பழக்க வழக்கங்கள், நாம் யாரோட சம்பந்தம் பட்டிருக்கோம், இது எல்லாமே வந்து நம்முடைய உடல்ல வந்து பாதிப்பு என்பது ஏற்படும். ஸோ தூய்மை உருவதும் அசோசியேஷன்ல தான், அதே மாதிரி அழுக்காகிறதும் நம்ம அசோசியேஷன்ல தான். அதனால நாம் யாரோட சம்பந்தப்பட்டிருக்கோம், என்ன செயலில் ஈடுபட்டிருக்கோன்றது மிக மிக முக்கியமானது. இதே சாது சங்கத்துல இணையும் பொழுது நாம இந்த காழ்ப்புணர்ச்சி என்பது, பொறாமை நம்ம கிட்ட இருக்காது. எதை பற்றியுமே வந்து வருத்தப்படக்கூடிய அந்த ஒரு நிலை இருக்காது இல்லையா. அல்லது அச்சமோ கூட, பயமே இருக்காது. அபயம், பயம், தெய்வீக குணங்கள்ல ஃபர்ஸ்ட் எழுத்து இல்லையா. 16th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் எழுத்து அதுதான் இல்லையா. பயம், அது நமக்கு இருக்கவே இருக்காது இல்லையா. வைகுண்டம் என்பதற்கு கவலை இல்லாத அப்படின்னா, வைகுண்டம் என்பது நித்தியமானது. எங்கே சென்றால் நாம நித்தியமாக வாழ்வோமோ அந்த இடத்துக்கு போன பிறகு நாம கண்டிப்பா நமக்கு எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டோம் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய வாடகை வீட்டுல இருந்துட்டு நம்ம ஒரு வருஷமும் வந்து ஒரு வீடா மாத்திட்டு நாம என்ன பண்றோம், போயிட்டே இருக்கோம் இல்லையா. அடுத்த வருஷத்துக்கு நம்ம இன்னொரு வீடு மாத்துறோம்னா அப்போ இப்பவே வந்து மனசு வஞ்சனம். அதே ஒரு வீடை வந்து கட்டிட்டு நம்ம என்ன பண்றோம், இது தற்காலிக உலகம் தான், தற்காலிகமாக தான் நம்ம எல்லாமே இருந்தாலும் நம்ம நமக்குன்னு ஒரு வீடு நம்ம அமைச்சுக்கின்ற பிறகு அப்பா இனிமே இந்த வீடு மாத்துற வேலை இருக்காது இல்லையா அப்படின்னு ஒரு அந்த கவலையே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் நமக்கு ஏற்படும் இல்லையா. அதனால்தான் நித்திய ஸ்தலம் எது, வைகுண்டம். அதனால்தான் அது நித்தியமான அதாவது நித்தியமாக நம்ம கவலையற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த உலகம் என்பது எப்பொழுதுமே கவலை நிறைந்துதான் இல்லையா. அது திரிபாதம், இது ஏகபாதம். ஏகபாதம் எப்பொழுதுமே துக்காலயம் அசாஸ்வதம். திரிபாதம் நித்தியமானது, ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஸ்தலம். பிரகலாத மன்னர் சொல்றார், சதா சமுத் விக்ன தியாம அசத் கிரகத் என்று குறிப்பிடுகிறார். அதாவது இந்த உலகத்தை வந்து அசத் கிரகத்தன்னு சொல்றார். ஆக்சுவலி அசத் என்றால் அதாவது தற்காலிகம், அசத்தன்னா உண்மை இல்லை என்று கிடையாது, அப்படி எடுத்துக்க கூடாது. சத் அசத், சத் என்றால் உண்மை, அசத் என்றால் பொய் என்று சொல்லுவாங்க இல்லையா. அதாவது துக்காலயம் அசாஸ்வதம், அந்த அசாஸ்வத நிலைதான் வந்து தூய்மையாக இந்த இடத்துல கருதப்படுகிறது. ஓகே, உலகினை உறைவிடமாக கொண்டிருக்கும் உயிர்கள் அனைவரும் கவலை நிறைந்தவர்களாகவே இருக்கின்றனர். யாரெல்லாம் இந்த உலகத்தை வந்து இதுதான் என்னுடைய பர்மனன்ட் லொகேஷன், இதுதான் என்னுடைய வீடு, இங்கேதான் நான் கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்லாம் நம்ம வந்து நினைக்கிறோம் பாருங்க. எந்த இடத்துல எப்ப எங்க இருப்போன்றது நாம நிர்ணயிக்க முடியாது. இவ்வளோ பெரிய பங்களால நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் கடைசி பிராணன் விடவர் வரைக்குமே நாம அந்த பங்களால தான் இருப்போமான்றதுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. நாளை என்னக்கூடிய அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய அர்த்தத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. நாளைக்கு என்ன நிகழும்ன்றது வந்து யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ணவும் முடியாது இல்லையா. இன்றைய வரைக்கும், இந்த பொழுது வரைக்கும் பகவான் கொடுத்திருக்காரு இங்க வந்து வாசம் பண்றது. அதற்கு நாம நன்றிகள் சொல்லணும். மேலும் இங்க வசிக்கணும்னா அதற்கான அனுகிரகத்தை வந்து பகவான் கொடுக்கணும் இல்லையா, நம்மது கிடையாது. என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு அதாவது வீடை கட்டியிருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடு கட்டும்போது ரொம்ப, அதாவது என்னுடைய தந்தை வந்து சிறு பிராயத்துல நான் வந்து எப்பவுமே அடிச்சு கட்டிட்டே இருப்பார் வீடை. இந்த பக்கம் மாற்றுறது, அந்த பக்கம் மாத்துறது, இந்த வாசப்படி இப்படி எடுத்து வைக்கிறது. எனக்கு அப்பவே ஒரு டிசிஷன் 10 வயசுலயே, இந்த வீடு கட்டுற வேலை மட்டும் நம்ம கண்டிப்பா செய்யவே கூடாது லைஃப்ல. ஏதாவது கட்டியிருந்த வீடு வாங்கிடலாம், அதுதான் பெஸ்ட். இந்த தலைவலி எல்லாம் நம்மளால முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் இடிச்சு ஒரு பக்கம் வைக்கிறது, அது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ இந்த இடத்த வாங்கின பிறகு கூட நான் வீடு கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வருஷம் வந்து தள்ளி போட்டுட்டேன். எனக்கு அந்த தைரியமே இருக்கலை. ஆனா அதுக்கப்புறம் கட்ட ஆரம்பிச்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்லுலையுமே சரி, சிமெண்ட், மணல், எல்லாத்துலயுமே கம்பி, எல்லாத்துலயுமே வந்து ஹை குவாலிட்டிஸ் தான். பார்த்து இன்னொரு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் எனக்கு கிடைச்சா கூட இதே மாதிரி குவாலிட்டி கட்டுவேனான்றது நோ கேரண்டி, அந்த ஈடுபாடே இல்லை இப்போ. ஸோ ஏதோ ஒன்று கட்டலாம் போகலாம் அப்படின்னு. ஆனா அப்போ பார்த்து நாம வந்து கட்டணும் இல்லையா. அப்படி பார்த்து கட்டின இந்த வீட்டுல தான் நான் கடைசி வரைக்கும் இருப்பேனான்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி.
இறைவன் கருணை இல்லையா, இறைவனுடைய கருணை இருந்தால் இங்க வாழ்றதுக்கான பாக்கியம் உண்டு. அவ்வளவுதான். அதனால இதோட நம்ம வந்து பெருசா நம்ம இந்த இந்த பிராப்தமே இருக்கணும்ன்ற அந்த ஒரு எண்ணங்கள் இருக்கக்கூடாது. எது கிடைச்சதோ அது வந்து நன்றுதான். எது கிடைக்க பெற்று கொண்டிருக்கிறோமோ அதுவும் நல்லதுதான். இனிமே என்ன கிடைக்குமோ அது கூட நன்மைதான் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். ஸோ எதனோடையுமே நம்ம ரொம்ப பௌதிகத்தோட அட்டாச்மெண்ட் வச்சுக்கூடாது. ஏன்னா அது நம்ம கிட்ட இல்லாத பொழுது நாம அதை எண்ணி எண்ணி நாம வந்து வருந்த ஆரம்பிப்போம் இல்லையா. ஸோ இந்த இருமைகள்ல இருந்து நம்ம வெளியே வரணும்னா முதல்ல நாம இந்த துக்காலை சாஸ்வத்தினுடைய நிலையை வந்து உணர ஆரம்பிக்கணும். ஸோ அதனால எதையுமே நாம வந்து இதுதான் என்னது, இதுதான் என்னோடது, இது என்னது, நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை நாம என்னைக்குமே கொள்ளக்கூடாது. ஓகே, ஒரு இடத்தில் முழு முதற் கடவுளை பற்றி, ஏன்னா பகவானுடைய அனைத்துமே அதை ஃபர்ஸ்ட் நாம நினைக்கணும். இதை கட்டுவதற்கும் அவருடைய அனுகிரகம் தான் இல்லையா. ஃபர்ஸ்ட் NND பிரபுஜி வீட்டுக்கு வந்தப்போ கிருஷ்ணா ஹஸ் பெஸ்ட் யூ லாட் மாதாஜி அப்படின்னு சொன்னார் அவர் வந்து. ஸோ லிஃப்ட் எல்லாம் வச்சிருக்கீங்க, அதனால வந்து நீங்க வந்து கிருஷ்ணா ஹஸ் பெஸ்ட் யூ லாட் அப்படின்னு சொன்னார். ஆக்சுவலி எனக்கு அப்ப எதுவுமே புரியல, ஏன்னா அப்பதான் கிருஷ்ணா கான்சியஸ் வந்த புதுசு 2021, 22 எல்லாம் வந்து அவ்வளோ அந்த விவரமே தெரியாது. ஆனா இப்ப படிக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள் அனைத்துமே உண்மை. இறைவனுடைய கருணை இல்லாமல் நம்மளால ஒரு அணுவையும் கூட அசைக்க முடியாது. இந்த பிராப்தத்தை பெறுவதற்கு பகவானுடைய கருணை இல்லையா, வேறொரு பிராப்தத்தை பெறுவதற்கும் அவருடைய கருணை தான். அது நன்மையோ தீமையோ தெரியாது இல்லையா. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை மட்டும் நம்ம வளர்த்துக்கணும். அப்போ நம்ம அந்த ஒரு பக்குவத்தை நாம் வளர்த்து கொண்டால் பாதி உடம்பு உபாதைகள் நம்ம வெளியேறலாம். எதெல்லாம் நம்ம தேக்கி வைக்கிறோமோ அதெல்லாம் தான் ப்ரெஷரா நம்ம கிட்ட வருது இல்லையா. தேக்கி வைக்க வேண்டாம். வரதை வந்து அப்படியே வந்து ஒரு நதி நீர் எப்படி ஓட்டம் செல்கின்றதோ அது மாதிரி ஃப்ளோ ஆகிறதுக்கு விட்டுறணும். ஸோ அப்படியே நம்ம ஃப்ரீ மைண்டா இருந்து அந்த கடமையை எடுத்து செய்யும் பொழுது நமக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. மனதளவுல பாதிப்பு இல்லைன்னா உடல் அளவிலுமே பாதிப்பு இருக்காது. மனதளவுல அதிகமான பாதிப்பு இருந்தா உடல் அளவிலுமே அதிகமான பாதிப்பு ஏற்படும் இல்லையா. அது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி இல்லையா. இந்த நிறைய பிளட் ப்ரெஷர் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பாதிப்பு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ப்ரெஷர் வந்துடும். நிறைய யோசிச்சாங்கன்னா நிறைய ப்ரெஷரோட என்ன ஆகும்னாக்கா அவங்களுக்கு வந்து இந்த நரம்புகளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ வீக் ஆயிடும். ஸோ அதிகமாக நம்ம ஆனால் அந்த ப்ரெஷர் எடுத்துக்கிறதுனால ஏதாவது நன்மை விளைகிறதா நமக்கு? எந்த நன்மையுமே கிடையாது இல்லையா. நம்மளால எதையாவது நிறுத்த முடியுமா? முடியாது. அதுக்கு எதுக்கு அவ்வளோ ப்ரெஷர் எடுத்துக்கணும்? இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளக்கூடிய மனசை நாம வந்து பெற்றுவிட்டோம் என்றால் இறைவன் வந்து என்ன கொடுக்குறாரோ அதை நம்ம ஏற்றுக்கணும். அவ்வளவுதான். அந்த மனப்பான்மையை மட்டும்தான் நம்ம வளர்த்துக்கணும். அப்படிப்பட்ட உள்ளங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய திறனை வந்து அவர்கள் வளர்த்துக் கொள்வார்கள். இல்லைன்னா அந்த ப்ரெஷரோட வந்து ஒரு நாள் வந்து பர்ஸ்ட் ஆகும். ஓகே, ஸோ அதுதான் நமக்கு உடல் உபாதைகள்ல வந்து நிற்கிறது. வி ஷுட் நெவர் டேக் ப்ரெஷர். இதுக்கு மேல என்ன இருக்கு இல்லையா. நம்முடைய கடமைகளை முடித்த பிறகு நம்ம எந்த ப்ரெஷருமே எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கிற வரைக்கும் பகவானை சேவிச்சுண்டு நம்முடைய அதாவது கதா காலட்சேபத்தை முடிச்சுட்டு நம்ம போறதுதான் பெஸ்ட் இல்லையா. ஸோ அதனால நம்ம அது எல்லாத்தையும் அதனால தான் 50 வயதுக்கு மேல நம்ம வந்து பொறுப்புகளை வச்சுக்க கூடாது அப்படின்னு சாஸ்திர விதிகளே சொல்றது இல்லையா. வானப்பிரஸ்தன் வந்த பிறகு நீ வந்து அதை வந்து அந்த பொறுப்பை ஒருத்தர்கிட்ட கொடுத்துரு, அது இன்னும் நீ தலைமையில வச்சுட்டு இருக்காத. தட் கிரியேட்ஸ் மோர் ப்ரெஷர் இல்லையா நம்ம உடம்பு மேல. அதாவது அன்னோன் ப்ரெஷர். அது நம்ம அதை ப்ரெஷரா எடுத்துக்கலனாலும் உள்ளுக்குள்ளே வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல அது ப்ரெஷரா பதிவாயிருக்கு. அதனால வந்து நமக்கு நிறைய பாதிப்புகள். ஸோ பொறுப்புகளை நம்ம வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணக்கூடிய அந்த பக்குவத்துக்கு வரணும். கடைசி வரைக்கும் சாவி கொத்து நம்ம கையில தான் இருக்கணும்னு நினைக்கிறது தவறு இல்லையா. ஒரு இடத்தில் முழுமுதற் கடவுளை பற்றிய புனித கருத்துக்கள் தூய பக்தர்களால் பேசப்படும் பொழுது அந்த இடம் உடனே வைகுண்டமாக மாறுகிறது. நம்ம எல்லாரும் இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துருக்கோம், பகவானை பத்தி பேசிட்டு இருக்கோம். திஸ் இஸ் த வைகுண்டா. ஓகே, வைகுண்டத்தை நாம் உணர்வது இந்த மாதிரி ஆன சாது சங்கத்துல தான். எங்கேயாவது நம்ம வந்து யாத்திரைகள் போனா அந்த இடத்துல பிரவோச்சனை கேட்கிறோம் இல்லையா. தட் இஸ் கால்ட் அஸ் வைகுண்டா. ஓகே, இங்கெல்லாம் இறைவனை பற்றி பேசப்படுகிறோம், அது எல்லாமே வைகுண்ட ஸ்தலங்கள் தான். இதுவே ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அதாவது பரம புருஷ பகவான் விஷ்ணுவை பற்றி கேட்பதற்கு ஓதுவதற்கு உரிய முறையாகும். இதைதான் உறுதி செய்கிறார் பகவான். நாகம் திஷ்டாமி வைகுண்டே யோகினாம் ஹிருதயே சுவா தத்ர திஷ்டாமி நாரத யத்ர காயந்தி மத்பக்தஹ.
அதாவது அன்பார்ந்த நாரதனே, உண்மையில் நான் எனது உறைவிடமான வைகுண்டத்திலும் இருப்பதில்லை, யோகிகளின் உள்ளத்திலும் இருப்பதில்லை. ஆனால் எங்கே எனது தூய பக்தர்கள் எனது புனித நாமம், உருவம், லீலைகள் மற்றும் குணங்களை ஓதிக்கொண்டும் விவாதித்துக் கொண்டும் இருக்கின்றார்களோ அங்கே நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். இதை நம்ம ஆழ்வார்கள் கூட வந்து நிரூபித்திருக்காங்க இல்லையா? பகவான் அவங்களோட தான் இருந்திருக்கார் இல்லையா? ஐ திங்க் இந்த இன்சிடென்ட் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஒருவர் படுக்கலாம், இருவர் வந்து இருவர் அமரலாம், மூவர் வந்து நிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இல்லையா? பேய ஆழ்வார், பூதத்தாழ்வார் இவங்க எல்லாம் வரும்போது பகவானும் அவங்க மத்தியில போய் நின்னாராம். ஸோ அந்த இறுக்கம் வந்து அவங்கள வந்து அதாவது யாரோ பக்கத்துல இருக்கிறவங்க, ஆனா இருக்கிறதே 3 பேர் தானே அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது ஆக்சுவலி இல்லையா? அந்த மாதிரி இறைவன் வந்து எங்கே பக்தர்கள் இருக்கிறார்களோ அங்கே பகவான் இருக்கிறார். வைகுண்டத்துல இருக்காரான்னு நம்ம அங்க தேடி போக வேண்டியது இல்லை இல்லையா? யோகிகளுடைய ஹிருதயத்துலதான் இருக்கான்றதை மட்டும் நினைக்க கூடாது. எல்லா இடங்களையுமே வியாபித்திருக்கக்கூடிய இறைவன் பக்தர்கள் கூட்டத்தோட தான் இருக்கார். ஓகே, ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் திங்க், அந்த ஃபீலிங் வந்து நமக்கு இருக்கணும். ஓகே, மேலும் உன்னத வடிவில் இறைவன், ஒலி வடிவில், சப்தத்தின் வடிவில் இறைவன் அங்கே இருப்பதினால் சப்போ நம்ம கேட்கிறதும் ஸ்ரவணம், கீர்த்தனம் இதெல்லாமே வந்து அவருடைய ஒலிதான். ஓகே, வைகுண்ட சூழ்நிலை அங்கே கொண்டு வரப்படுகிறது. ஸோ இச்சூழ்நிலை அச்சம், கவலை இல்லாததாகும். யார் ஒருத்தர் வந்து வைகுண்டத்துக்கு போனா அங்க இருமைகளே இருக்காது. ஒரே மனது, ஒரே எண்ண ஓட்டம், ஒரே ஒரு கடவுள் இல்லையா? இப்படி அந்த பாவத்தை நாம மனசளவுல எடுத்துப்போம். ஒரு உயிர் மற்ற உயிரை கண்டு அஞ்சுவது கிடையாது. இப்ப நாம எல்லாருமே பார்த்து பயப்படுறோமா என்ன? ஒண்ணுமே கிடையாது. எல்லாருமே ஃப்ரெண்டா ஏத்துக்கிறோம். நம்ம இல்லையா? எல்லாருமே ஒரு குடும்பமா ஏற்றுக்கொள்கின்றோம். பகவானின் புனித நாமங்களையும் பெருமைகளையும் ஓதுவதினால் கேட்பதினாலும் ஒருவன் புண்ணிய செயல்களை செய்கிறான். ஸோ இட் இஸ் கால்ட் அஸ் புண்ணிய கர்மாஸ். ஸோ பகவானுடைய புகழாரங்கள், அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் இல்லையா? இது அனைத்துமே புண்ணிய காரியங்கள். ஓகே, அந்த ஒரு நிலையில வந்து நாம புண்ணிய செயல்களை வந்து சேகரித்து கொண்டிருக்கிறோம். சுன்வதான் ஸ்வகதா கிருஷ்ணா புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக. ரொம்ப அழகான ஸ்லோகம் இது, 1.2.70 இல்லையா? இவ்வாறு அவனது உலகியல் நாட்டங்கள் தாமே நின்றுவிடும். எந்த அளவுக்கு நம்ம பகவானை பற்றி கேட்க கேட்க நம்முடைய ஈடுபாடு இந்த உலகத்துல வந்து, அதாவது பேராசைகள், காமம், குரோதம் இதெல்லாத்துல இருந்து நம்ம விடுபட்டு விடுவோம். ஆக்சுவலி இச்சங்கீர்த்தன இயக்கம் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டதற்கு காரணம் இந்த உலகில் கூட கவலைக்கிடம் இல்லாத உன்னத உலகமான வைகுண்ட லோகத்தினை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக. அதாவது நாம் வாழக்கூடிய இடத்தையே வைகுண்டமாக மாற்றுவதற்குத்தான் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கமே வந்து ஏற்படுத்தப்பட்டது இல்லையா? ஸ்ரவணம், கீர்த்தனம் முறைகளை இவ்வுலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்பது இதன் செயல் நோக்கம். அதாவது நாம இட்ஸ் அ ப்ரீச்சிங் கல்ட் இல்லையா? இது வந்து எடுத்துரைக்கக்கூடிய ஒரு இயக்கம். அதை கேட்பதற்கும் மக்கள் தயாராக இருக்கிறாங்க, சொல்வதற்கும் நாமளும் தயாராக இருக்கணும். உலகில் உள்ள அனைவரும் மற்றவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொள்கிறது. இது இயற்கை இல்லையா? சோ மிருகங்களிடம் உள்ள காழ்ப்புணர்ச்சி மனிதர்களிடத்து வந்ததற்கு காரணம் பகவானின் புனித நாமத்தை ஓதுவதான ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் சங்கீர்த்தன பணியை செய்யாமல் இருந்தனால்தான். ஸோ நாம சங்கீர்த்தனத்துல ஈடுபட்டோம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம் எல்லாமே நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஆகையினால் பிரச்சேதர்கள் தாங்கள் எப்பொழுதும் பக்தர்கள் கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளை தான் அவங்க வைச்சாங்க. இதுவே மனித சமுதாயம் எய்துதற்குரிய மிகச் சிறந்த வரமாகும் என்று அவர்கள் கருதினார்கள். ஸோ பெஸ்ட் பூன் இல்லையா? எத்ர நாராயணஹ சாக்ஷாத் பகவான் யாஷி நாம் கதிஹி சம்ஸ்தூயதே சத் கதாஷு முக்த சங்கைஹி புனஹ புனஹ. பகவான் நாராயணர் முழுமுதற் கடவுளின் புனித நாமத்தினை ஓதுவதிலும் கேட்பதிலும் ஈடுபட்டிருக்கும் பக்தர்கள் மத்தியில் எப்பொழுதும் இருக்கிறார். இது போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன். நாராயணிய துறவிகளின் இறுதி குறிக்கோளாக இருக்கின்றது. ஸோ துறவிகளுக்கு மாத்திரம் கிடையாது, அனைத்து மக்களுமே, ஒரு கிரகஸ்தனா இருந்தாலும் இல்லையா, வானப்பிரஸ்த நிலையில அவன் வந்து ஒரு சந்நியாச இது வந்து அவனுடைய மனதில் இருக்கும். அதாவது எல்லாவற்றின் மீது இருக்கக்கூடிய பற்றுதலிலிருந்து, இந்த உலகாயுத பற்றுதலிருந்து அவன் துறக்கணும். ஹரே கிருஷ்ணா. மேலும் அவர் பௌதீக மாசுக்களிலிருந்து விடுதலை பெற்றவர்களினால் இசை இயக்கத்தின் மூலம் வழிபடப்படுகின்றனர். உண்மையில் அவர்கள் இப்புனித நாமத்தினை மேலும் மேலும் பண்ணாக பாடுகின்றனர். நம்ம வெறுமனே ஹரே கிருஷ்ணா தான் பாடுறோம் இல்லையா? டிஃபரெண்ட் மெட்டில் பாடுறோம்.
அதனால் ஈர்க்கப்பட்டு கண்டினியூஸா பாடிட்டே இருக்கும். ஓகே, துவாரகாவுக்கு போனப்போ சோம்நாத்ல நம்ம கடைசியில கிளம்புறதுக்கு முன்னாடி நான் பார்க்கணும், NND பிரபுஜி நியர்லி 1.5 hour வந்து பஜன் பண்ணார். அவ்வளோ அற்புதமான தெய்வீகமான குரல். ஓகே, எல்லாருமே கண்டினியூஸா என்ன பண்ண, அந்த டெம்பிள்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கூட அமர்ந்து அந்த சங்கீர்த்தனத்துல வந்து அவர்கள் பங்கு கொண்டார். வெறுமனே ஹரே கிருஷ்ணா மந்திரம் தான், வேற எதுவுமே கிடையாது. ஆனா அவ்வளவு ஈடுபாடு கொண்டு அவர்கள் வந்து அவர்களும் செய்தார்கள், நாங்களும் செய்தோம். வெறுமனே பகவானுடைய நாமங்கள் கேட்பதிலே நம்மளை நாமே மறந்து விடுகின்றோம் இல்லையா? மாயாவாத துறவிகள் நாராயணரோடு இருக்கும் பாக்கியத்தை இழந்து விடுகின்றனர் இல்லையா? ஏன்னா அவர்கள் அருவத்தை மட்டும்தான் வந்து பகவானுடைய குவாலிட்டின்னு நினைக்கிறாங்க இல்லையா? ரூப வழிபாடை வந்து ஏற்றுக்கொள்ளவர்களால் தான் பகவானை வந்து பக்தி தொண்டு பண்ண முடியும். அருவவாதிகள் என்ன பண்றாங்க, வெறுமனே ஞானத்தையும் இல்லையா தியானத்தையுமே வந்து அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள், பக்தியை ஏற்றுக்கொள்றது கிடையாது. இதன் காரணமாக அவர்கள் தங்களை தாங்களே நாராயணர் என்று கூறிக்கொள்வதுதான் இல்லையா? அகம் பிரம்மாஸ்மி பொழுது நாம இறைநிலை அடைந்த பிறகு இணைநிலை அடைந்து விட்டோம் என்பது நானே கடவுள் என்று சொல்லிக்கொள்ள அளவுக்கு அவங்களுடைய ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வச்சிருப்பாங்க. மாயவாத துறவிகள் வழி வழியாக ஒருவரை மற்றொருவர் நாராயணன் என்று அழைத்துக் கொள்கின்றனர். ஓகே, அந்த நிலையை அடைந்த பிறகு நீயே நாராயணன், நானே நாராயணன், இது தவறு இல்லையா? நாம் எல்லாரும் இறைவனுடைய பின்ன பகுதிகள் இல்லையா? அளவில் வந்து அவரோட நம்ம என்னைக்குமே கணக்கிட முடியாது. இயல்பினால் வந்து அந்த சிறிய ஜீவாத்மாவாக இருந்தாலும் இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அத்தனை பண்புகளுமே இந்த ஜீவாத்மாவுக்குமே கண்டிப்பாக உண்டு. ஆனா அது குணாதிசயங்களோட வந்து ஐக்கியமாகும் பொழுது சிலது வெளிப்படுத்தப்படும், சிலது வெளிப்படுத்தப்படாது, அவ்வளவுதான் இல்லையா? இப்போ சத்துவத்துல நிலைத்திருப்பவர்களை வந்து ரஜோ மற்றும் தாமசிக இயல்புகளை வந்து கண்டிப்பா வெளிப்படுத்த மாட்டாங்க. ஓகே, அதே மாதிரி ரஜோகுணத்துல இருக்கிறவங்க சத்துவம் மற்றும் அஜ்ஞானத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க. அதே தமசுல இருக்கிறவங்க சத்துவம் மற்றும் ரஜோவாயினுடைய இயல்புகள் வந்து அவங்க கிட்ட கண்டிப்பா வெளிப்படாது. ஸோ இதுல இருந்து நம்ம ஒருத்தரை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும்னா அவங்க எந்த குணாதிசயத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை தெரிஞ்சின்றாலே நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஒவ்வொருவரும் நாராயணன் கோவில் என்றால் அது சரியாகிவிடும். ஆனால் ஒரு மனிதனை நாராயணாக ஏற்றுக்கொள்வது பெரும் குற்றமாகும். No one will be equal to God இல்லையா? யாருமே வந்து இறைவனுக்கு ஒப்பானவர்கள் கிடையாது. பிரம்மா சிவன் இருவருமே கூட வந்து கிடையாது என்றதை நாம் படிக்கிறோம். அதனாலதான் செகண்ட் அஃபென்ஸ் கூட அங்க படிக்கிறோம் இல்லையா? ஈக்குவலன்ட் டு காட் அண்ட் தென் இண்டிபெண்டன்ட் ஆஃப் காட், சுதந்திரமும் மற்றவர்கள் தான். நாம் அதை புரிஞ்சுக்க முடிச்சுதான். தரித்திர நாராயணன், அதாவது ஏழை மனிதன் ஒருவனை நாராயணன் என்று கூறுவதும் மிகப்பெரிய குற்றமாகும். அதாவது ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து தரித்திரம் தாண்டவம் ஆடுகின்றது என்றால் ஒரு நாராயணர் வந்து அது எதனாலன்னா, அதாவது பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்க பெறலையே நினைப்பாங்க இல்லையா? எங்க பகவான் வந்து நமக்கு எதை செய்யறார், செயலற்ற நிலையாகவே அவர்கள் கருதுகிறார்கள். அதனை கொண்டு இவங்களுடைய கதி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தரித்திர நாராயணர் என்று எடுத்துக்கிறாங்க. அது மிகப்பெரிய குற்றம் இல்லையா? ஒருவருடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறுதான் அவனுடைய வாழ்க்கையும் அனமையுமே பெருமை ஒழிய பகவான் யாருடைய வாழ்க்கையுமே இப்படித்தான் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது இல்லை. நம்முடைய கர்ம பலங்களுக்கு ஏற்றவாறு ஒரு இடத்துல வந்து அவதரிக்கக்கூடிய வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுக்குறார். ஏன்னா அவர் தான் இந்த இடத்துல மெயின்டைன் பண்றார். படைக்கிறது பிரம்மவா இருந்தாலும் நம்மளை ரட்சிக்கிறது அவர் தான் இல்லையா? மேலும் நாராயணனை பிரம்மதேவன் மற்றும் சிவபெருமான் போன்ற தேவர்களுடன் வந்து இணையாக வைத்து பரப்போதும் கூட குற்றமாகும். அதுதான் நம்ம செகண்ட் அஃபென்ஸ் நம்ம படிக்கிறோம். எஸ்து நாராயணம் தேவம் பிரம்ம ருத்ராதி தெய்வதஹை சமத்வேனைவ விசீஷதே சா பாஷண்டி பவே துருவம் இல்லையா? பாஷண்டின்னு சொல்லியாச்சு. பகவான் நாராயணனை எஸ்து நாராயணம் தேவம் பிரம்மா ருத்ராதி அது தைவதை, அதாவது தேவர்களாக இருக்கக்கூடிய பிரம்மா மற்றும் சிவபெருமான் இல்லையா போன்ற தேவரும் வரிசையில் வைத்து பார்ப்பவன் சமத்வேனைவ, அதாவது சமமா அந்த ஒரு நிலையில பார்க்கக்கூடியவன், உடனடியாக நம்பிக்கை இல்லாதவனாக சா பாஷண்டி, பாஷண்டி என்றாலே என்ன? போலி மனிதன் இல்லையா? பாஷண்டி அதாவது நம்பிக்கை இல்லாதவன் ஆகிறான். அதாவது சங்கீர்த்தன யஜ்ஞத்தை செய்வதனால் முழுமுதற் கடவுளை உடனடியாக அவன் திருப்திப்படுத்துகின்றான் என்று பொருள் இல்லையா? பின்னர் நாராயணன் தானே தன்னை வெளிப்படுத்தி கொண்டு அங்கு தோன்றுகின்றார். நாம வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ண அவர் நம்முடைய ஹிருதயத்துல அவர் வந்து
ஒரு காலகட்டம் வரும்போது கண்டிப்பாக தோன்றுகிறார் இல்லையா? கலியுகத்தில் நாராயணன் பகவான் சைத்தன்யரின் வடிவத்தில் உடனடியாக காணப்படுகிறார். கலியுகத்துல ஃபர்ஸ்ட் வந்தார். இன்னும் நெக்ஸ்ட் லாஸ்டா வர போறது கல்கி அவதாரம் இல்லையா? சைத்தன்யரை பற்றி ஸ்ரீமத் பாகவதத்துல 11.5.22 ஸ்லோகத்துல பின்வருமாறு சொல்லப்பட்டதாக இந்த இடத்துல மேற்கோள் காணப்பட்டது. கிருஷ்ண வர்ணம் விஷாக் கிருஷ்ணம் சாங்கோ பாங்க அஸ்திர பாஷதம் யஜ்ஞை சங்கீர்த்தன பிராரை யஜந்தி சுமேதசக. அதாவது கலியுகத்தில் புத்திமான்கள் கிருஷ்ணரின் புனித நாமத்தினால் தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கும் முழுமுதற் கடவுளின் அவதாரத்தினை வழிபடுவதற்காக கூட்டமாக சேர்ந்து ஓதுகின்றனர். அதாவது புத்திமான்கள், இன்டெலிஜென்ட் பீப்புள் கிருஷ்ணருடைய நாமங்களை பாத்தீங்கன்னாக்கா கூட்டமாக, அதாவது சாது சங்கத்தோட பஜன்ஸ் பண்றது. அவரது உடல் வண்ணம் கருமையாக இல்லாத போதும், கடுமை இல்ல கருமை, ஓகே ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அவரே கிருஷ்ணர் ஆவார். யாருடைய உடல் கருமையாக இல்லை, தங்க மேனி கலர்ல இருக்கிறது யாரு? கௌரங்கர். ஏன்னா அவர் ராதையினுடைய அம்சத்தை கொண்டவர் இல்லையா? ஸோ கிருஷ்ணருடைய அம்சம் ராதையினுடைய பாவம், அந்த பாவத்தோட வந்தவர் ஆக்சுவலி. ஓகே, இருவருமே கலந்துதான் அவரை பார்க்கிறோம் அந்த இடத்துல. ஸோ அவர் தம்முடைய துணைவர்களாலும் தொண்டர்களாலும் ஆயுதங்களாலும் நம்பிக்கை ஒரு நண்பர்களாலும் சூழப்பட்டிருப்பார். கிருஷ்ணர் எப்பவுமே தனித்து இருக்கிறது கிடையாது, அவரோட எல்லாருமே சேர்ந்துதான் இருப்பாங்க. அது போல ஈவன் கௌரங்கர் கூட அவரோட நிறைய பக்தர்கள் கூட்டம் சூழப்பட்டிருக்கிறார். மனித வாழ்க்கையை நாராயணனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகத்தான், இறைவனை திருப்திப்படுத்துறதுதான் நம்முடைய முதல் கடமை. அதை நாம புரிஞ்சுக்கிறோம். இதனை சங்கீர்த்தன கிரகத்தின் மூலம் மிக எளிதாக செய்யலாம். 100% கூட்டு பிரார்த்தனைகள் எல்லாமே நாம செய்யக்கூடிய ஒன்றுதான். பகவான் சைத்தன்யராக அவதரித்த முழுமுதற் கடவுளான கௌர நாராயணனின் புனித நாமங்கள் எப்பொழுதெல்லாம் கூட்டமாக ஓதப்படுகின்றதோ அங்கே அவர் உடனடியாக தோன்றுகிறார். மேலும் சங்கீர்த்தன யக்ஞத்தினால் வழிபடப்படுகிறார். நம்ம குருமகாராஜ் கௌரங்கா நித்யானந்தா சொல்வார் இல்லையா? ஸோ எங்கெல்லாம் அவருடைய நாமங்கள் ஓதப்படுகின்றதோ அங்கெல்லாம் கௌரங்கர் வரார் அப்படிங்கிறதுமே இந்த ஒரு வியாக்கியானத்துல நமக்கு ஷீலா பிரபுபாதர் கம்யூனிகேட் பண்றார். அதனால நாம் எப்பொழுதுமே கௌரங்கரையும் நித்யானந்தரையுமே அவரை பிரார்த்தித்து வழிபடுதல் என்பது மிக முக்கியமான கருத்து. ஓகே, அதை நம்ம ஈடுபடுத்தினால் அதை நம்ம பக்தியில மேன்மை வர முடியும். அவ்வளவுதான். இஸ்லோகத்தில் நாராயணன் ஞாசிஷம் கதிகி, அதாவது துறவுகளின் இறுதி லட்சம் இறைவனுடைய திருவடிகள் தான். எல்லாருக்குமே இறுதி இலக்கு இறைவனுடைய திருவடிகள் தான். ஆனா நாம அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மிக மிக குறைவு. கிரகஸ்தனோ இல்ல ஒரு பக்தனற்ற நிலையில இருக்கும்பொழுது இறைவனுடைய உயர்ந்த ஸ்தானத்தை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ரிஷிமுனிகள் சன்னியாசிகளுக்கு எல்லாமே அது நல்லாவே தெரியும் இல்லையா? துறவிகளுக்கு நிர்வைரமாக, அதாவது பிற உயிர்களுக்கு காழ்ப்புணர்ச்சி இல்லாதிருப்பதற்கு பதிலாக ஒருவன் நாராயணராக வேண்டும் என்று முயற்சித்தால் அவன் பரமபுருஷ பகவான் மீது காழ்ப்புணர்ச்சி உடையவனாக மாறுகிறான். 100%. நம்ம பரமபுருஷ பகவான்கிட்ட போக வேண்டாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த பௌதீக உலகத்திலே எடுத்துக்கோங்க. பௌதீக உலகத்திலே வரும்பொழுது பௌதீக உலகத்துல நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரெண்ட் பௌதீகத்திலே முன்னேற்றம் அடைந்து விட்டால் அது இன்னொரு ஃப்ரெண்ட் முன்னேற்றம் அடையினாலே அங்கேயும் நம்ம காழ்ப்புணர்ச்சி கொடுப்போம். அவன் மேல போயிட்டான், நான் இப்படிதான் இருக்கேன் இல்லையா? நானும் அவனும் ஒன்னாதான் படித்தோம், ஒன்னாதான் மார்க் எடுத்தோம், ஒன்னாதான் நல்ல மார்க் தான் எடுத்தோம். ஆனா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, அவங்களுக்கு கிடைச்சு. அதை கண்டு நான் ஆனந்தம் கொள்கின்றேன் என்று சொல்வது டிஃபரெண்ட். ஓகே, ஆனால் அதை விடுத்துட்டு நாம நாம ஒரே நிமிஷம்
ஸோ நம்ம காழ்ப்புணர்ச்சியை வந்து கண்டிப்பா விடணும். தட் இஸ் த வர்ஸ்ட் பார்ட். ஆனா அது இறை தொண்டு ஆற்றும் போது மட்டும்தான் அது நம்மளால, இந்த பொறாமை என்பது நம்மளை விட்டு தானா நீக்காது. நம்ம மேன்மையான செயல்களில் ஈடுபடும் பொழுது மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொறாமை வந்து நம்ம கிட்ட நீங்கும். ஓகே. ஆகையால் நாராயணனாக செய்யும் முயற்சி கொடிய குற்றமாகும் இல்லையா? நாம இறைவனுக்கு ஒத்தானவர்களாக எண்ணிக்கொண்டு நாம் செயல்படுறது வந்து மிக மிக தவறானதாகும். மேலும் நான் வந்து இங்க பார்க்கும் பொழுது அதாவது பிற உயிர்கள் வாழ்ற காழ்ப்பு இல்லாது இருப்பதற்கு பதிலாக ஒருவர் நாராயணாக ஆக வேண்டும் இல்லையா? நானே கடவுளாகணும்னு நினைக்கிறது அது இறைவனோட நாம இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி. என்றைக்குமே நாம் இறைவன் ஆக முடியாது இல்லையா? அவர் சர்வ வல்லமை பொருந்தியவர். நம்மளால ஒரு இந்த சுண்டு விரல்ல ஒரு தூசியை கூட நம்மளால தாங்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி நம்ம அதை புரிஞ்சுக்கணும். நம்முடைய லிமிட்டேஷன்ஸ் என்ன, நம்முடைய குறைகள் என்ன அப்படிங்கிறத வந்து நாம நோக்க ஆரம்பிக்கணும். அது ரொம்ப முக்கியம். இப்பௌதிக உலகில் உள்ள அனைவரும் மற்றவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி உடையவர்களாகவே இருக்கின்றனர். இதுதான் ஒரு ஜெனரல் குவாலிட்டியா இருக்கு. ஆனால் பகவானின் புனித நாமத்தினை ஓதினாலோ அல்லது கூறினாலோ அவன் காழ்ப்புணர்ச்சி அற்றவனாக மாறுவதோடு பௌதிக நாட்டங்கள் இல்லாதவனும் ஆகின்றான். நம்ம கிட்ட இருக்கிற அந்த பொறாமை தானா விலக ஆரம்பிக்கும். மேலும் இந்த பௌதிகத்துல இது வேணும் அது வேணும்ன்ற அந்த இயக்கங்கள் எல்லாம் இருக்காது. முழுமுதற் கடவுள் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சியினாலேயே நாம் பிற உயிர்கள் அனைவர் மீதும் காழ்ப்புணர்ச்சியாக இருக்கிறோம். ஸோ தான் மேன்மையானவன், தன்னுடைய செயல் மேன்மையானது, தன்னுடைய ஆற்றல் மேன்மையானது அப்படின்னு நாம் நினைக்கும் பொழுதே இமிடியட்டா வந்து இறைவனோட நாம காம்படிஷன் பண்ணிட்டு இருக்கோம் அர்த்தம். அப்ப நம்ம இறைவனோடையே நாம வந்து கம்பேர் பண்ற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டோம்னாக்கா அவரால படைக்கப்பட்ட உயிர்களை வந்து நாம பெருசா கருதவே மாட்டோம். மனிதனாக கூட கருத மாட்டோம். இது நாம் நிறைய பேருடைய சுபாவ நடத்தையிலேயே நம்ம பார்க்கலாம் இல்லையா? அவர்கள் செய்தது ரைட் அப்படிங்கிறத வந்து 10 பேர்கிட்ட பிரகடனம் படுத்தணும். ஓகே, தட் இஸ் வெரி வெரி ராங் ஆக்சுவல். முழுமுதற் கடவுள் மீது நாம் காழ்ப்புணர்ச்சி அற்றவர்களாக இருக்கும்பொழுது மனித சமுதாயத்தில் தான் அப்பதான் வந்து உண்மையான அமைதி, ஒற்றுமை, நட்புணர்வு இதெல்லாமே நிலவும். நாராயணனோ அல்லது சங்கீர்த்தன யஜ்ஞமோ இன்றி இந்த உலகத்துல வந்து அமைதி என்பது கண்டிப்பா இருக்காது. ஸோ இதெல்லாம் அமைதி பெறணும்னாக்கா நம்ம இறைபக்தி செய்தா மட்டும்தான் நமக்கு கிடைக்க பெறும். ஓகே. தேஷாம் விசரதாம் பத்யாம் தீர்த்தானாம் பாவனேச்சயா பீதஷ்ய கிம் நாரோஷேத தாவகானம் சமாகமம். போற்றுதற்குரிய பகவானே, உமது தூய பக்தர்களும் துணைவர்களும் புனிதமான ஊர்களை கூட தூய்மை செய்வதற்காக தீர்த்தம் குருவந்தி தீர்த்தானி அப்படின்னு ஒரு ஸ்லோகம் உண்டு ஃபர்ஸ்ட் கேண்டோல, கடைசியில நிறைவேறும். அப்படின்னா புனிதமான தீர்த்த தலங்களுக்கெல்லாம் நாம் எதுக்கு போறோம் சொல்லுங்க? அதாவது புனித நீராடுவதற்காக கங்கை, யமுனை இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நீராடுவதற்கு போகின்றோம். ஆனா அங்கே அது மாத்திரம் கிரைட்டீரியா கிடையாது. அங்கே அதிக புண்ணியத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா, புண்ணியம் செய்தவர்கள் அவங்க வந்து அவர்களுடைய சுவாசம் பட்டா கூட நம்முடைய அநேக ஜென்மத்தினுடைய பாவங்கள் வந்து விலகும் என்று சொல்லப்படும். அவங்களுடைய தரிசனம் பெற்றாலே, ஆனால்தான் நாம யாத்திரைகள் போகும்போது இந்த பிரவோச்சனம் எல்லாம் கேட்கணும், இறைவனை பற்றிய லீலைகளை எல்லாம் கேட்கணும். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து தூய்மை அடைகின்றோம். தட் இஸ் த ரியல் பியூரிஃபிகேஷன் ஆக்சுவலி. ஜஸ்ட் நம்ம கங்கையில குளிச்சா மட்டும் நம்ம பாவம் போகாது. ஓகே. ஸோ அதனால அங்கே இருக்கக்கூடிய அந்த அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் கங்கா ஸ்நானம் பண்ணும் பொழுது அவர்களால எத்தனையோ, அதாவது பாவப்பட்ட ஜென்மங்களுடைய பாவங்கள்ல இருந்து அவங்க விலக்கப்படுறாங்க இல்லையா? உண்மையாகவே உலக வாழ்வினை கண்டு அஞ்சுபவர்களுக்கு இச்செயல் மகிழ்ச்சி அளிக்காதா என்ன? அதாவது 2 வகையான பக்தர்கள் இருக்கிறார்கள். ஒன்று கோஷ்டானந்தி, இன்னொன்னு வந்து பஜனானந்தி இல்லையா? பஜனானந்தி வந்து எங்கு செல்லாத ஒரே இடத்துல இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து பிரவோச்சனம் பண்றது, பக்தி தொண்டு பண்றது இதெல்லாமே பஜனானந்தி. ஓகே. எப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பார்கள். பல ஆச்சாரியர்களும் உபதேசப்பட்டிருக்கும் மகா மந்திரத்தை ஓதிக்கொண்டும் சில நேரங்களில் உபதேசிப்பதற்காக வெளியிடங்களுக்கும் செல்வார்கள். இது கோஷ்டானந்தி, இது பஜனானந்தி. ஆனால் கோஷ்டானந்தி பிரிவை சேர்ந்தவர்கள் உலகம் முழுவதுள்ள பக்தர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர்கள் உலகத்தை அதில் உள்ள மக்களின் தூய்மை செய்வதற்காக உலகம் முழுவதும் பயணம் செய்வார். இதற்கு உதாரணம் வந்து சைத்தன்ய மகாபிரபு. அதாவது அவரும் அவ்வாறுதான் வந்து, அதாவது வட இந்தியால இருந்து தென்னிந்தியாவுக்கு வந்தார் இல்லையே, இதை நாம கேட்டிருக்கோம். இப்போ நம்ம பிரபுபாதரமே வந்து இந்தியில இருந்து
அமெரிக்காவுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தூய்மைப்படுத்தினார். ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் கோஷ்டானந்தி. ஓகே, நம்ம நம்ம குரு மகாராஜ் கூட அதே மாதிரி தான். ஓகே, அவரும் வந்து நிறைய இடங்கள்ல வந்து டிராவல் பண்ணி அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பக்தி தொண்டை கொடுத்து இல்லையா, தீட்சையை கொடுத்து அவங்களை எல்லாருமே பக்தர்களாக மாற்றி இறை தொண்டு செய்வதற்கான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்தார். ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் கோஷ்டானந்தி. பஜனானந்தி ஒரே இடத்துல இருந்து இல்லையா, நாம் ஒரே இடத்துல தான் இருக்கோம். நம்ம யாருக்குமே வந்து வீடு வீடா போய் நம்ம எதுவுமே செய்யறது கிடையாது இல்லையா. ஸோ நம்ம வந்து பஜனானந்தி, நம்ம கோஷ்டானந்தி கிடையாது. ஓகே, அடுத்தவங்களுக்கு கிருஷ்ண பக்தி கொடுக்குறவங்க தான் கோஷ்டானந்தி. ஓகே, வெறுமனே வந்து பகவானை பத்தி எடுத்து உரைக்கிறாங்க வந்து பஜனானந்தி, பஜன். பிருத்திவீதே ஆசே யதா நகராதி கிராம சர்வத்ர பிரச்சார ஹைபே மோரா நாம. பகவான் சைத்தன்ய மகாபிரபு தன் அடியவர்கள் அனைவரையும் உலகில் உள்ள ஒவ்வொரு நகரத்திற்கும் கிராமத்திற்கும் சென்று பிரச்சாரம் செய்யும்படிதான் சொல்லியிருந்தார். அதேதான் அந்த சேம் பரம்பரால வந்த பக்தி வினோத டாகூர் இல்லையா, அடுத்து வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர், நம்ம ஷீல பிரபுபாதருக்கும் அதை தான் வந்து அறிவுறுத்தினார். சைத்தன்ய சம்பிரதாயத்தில் பகவான் சைத்தன்யரின் கொள்கைகளை மிகவும் கடுமையாக பின்பற்றுபவர்கள் பகவான் சைத்தன்யாரின் உபதேசங்களை பரப்புவதற்காக உலகம் முழுவதும் பயணம் செய்ய வேண்டும். பிரச்சாரம் இல்லையா. நிர்விசேஷ சூன்யவாதே பாஷாத்த தேசதாரினி இல்லையா, வெவ்வேறு உலகங்களுக்கு செல்ல வேண்டும். உலகம்ல கிடையாது, வெவ்வேறு நாடுகளுக்கு செல்ல வேண்டும். மேலும் கிருஷ்ணர் கதையின் உபதேசங்களை பக்தர்கள் அதிகமாக பிரச்சாரம் செய்ய செய்ய உலகில் உள்ள மக்கள் அனைவருமே அதிக பயன் அடைவார். அடுத்தவர்களுடைய பயனுக்காக நாம வந்து கண்டிப்பாக செயல்பட வேண்டும். நம்முடைய சுயநலத்துக்கு வந்து பக்தி தொண்டு என்றைக்குமே முன்ன வராது. நாரத மாமுனிவரை போன்று அவரா அதே மாதிரி தானே எத்தனை பேருக்கு அவர் வந்து கொடுத்துருக்காரு இல்லையா. ஸோ பிரகலாத் மகாராஜ், துருவ மகாராஜ், இவங்க எல்லாருமே வந்து நாரத மகரிஷி, மேலும் சித்திரகேது மன்னர் ஆல்சோ இல்லையா. ஸோ உலகம் முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்யும் பக்தர்கள் கோஷ்டானந்தி என்பது எனப்படுவார். நாரத முனிவர் பல்வேறு வகையான பக்தர்களை உருவாக்குவதற்காக உலகம் முழுவதும் சென்று எப்பொழுதும் பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார். நாரதர் ஒரு வேடனை கூட பக்தனானார் இல்லையா. யாரது? மிருகாரி இல்லையா. மேலும் அவர் துருவ மன்னர், பிரகலாத மன்னர் போன்ற பக்தர்களை எல்லாம் உருவாக்கினார். உண்மையில் எல்லா பக்தர்களும் மாமுனிவர் நாரதருக்கு கடன் பட்டவர்களே ஆவர். ஸோ அந்த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து நாரத மகரிஷியால வந்து கொண்டு வரப்பட்டது. எல்லா பக்தர்களும் மாமுனிவர் நாரதருக்கு கடன் பட்டவர்களே. மாமுனிவர் நாரதர் சொர்க்கத்தில் மட்டுமல்ல நரகத்தில் கூட பிரச்சாரம் செய்கிறார். பிரச்சாரம் என்பது ஒரே இடத்துல கிடையாது, பல்வேறு இடங்கள்ல. பகவானின் பக்தன் நரகத்தை கண்டு அஞ்சுவதே கிடையாது. அவன் பகவானின் புகழை பரப்புவதற்காக நரகம் உள்ளிட்ட எங்கும் செல்கின்றான். ஏனெனில் ஒரு பக்தனுக்கு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் எந்த வித்தியாசமே இருக்காது இல்லையா. அதாவது துன்பம் இன்பத்திற்கு இடையில் எந்த வேறுபாடுமே அவர்களுக்கு இருக்காது. நாராயண பரா சர்வே நா குதர்ஷ்ண பிப்யதி ஸ்வர்கா பவர்க நரகேஸ்வ அபிதுல்யார்த்த தர்ஷினக. நாராயணனின் தூய பக்தன் இந்த இடம் அந்த இடம் என்றில்லாது. இதுதான் ஒரு ஸ்பெசிபிக் ரிசர்வேஷன்ஸ் சொல்லுவாங்க இதுக்கு இல்லையா. இப்ப நம்ம ஒரு சினிமாவுக்கு போறாங்கன்னாக்கா எனக்கு இந்த இடத்துக்கு நான் ஆல்ரெடி இந்த பர்டிகுலர் சீட்டுக்கு ரிசர்வேஷன் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த சீட்ல உட்காந்து பார்த்தா தான் என்னால நான் பார்க்க முடியும் அப்படின்ட்டு இல்லையா. அந்த மாதிரி கிடையாது. பக்தி தொண்டுல இதைதான் நான் செய்வேன் அதை செய்ய மாட்டேன்றதெல்லாம் கிடையாது. அனைவருமே வந்து நற்பயன் அடையணுன்றதுக்காக செய்யறதுதான் பக்தி இல்லையா. சோ அவனுக்கு சொர்க்கமும் நரகமும் ஒன்றுதான். இது பாகவதத்துல 6வது காண்டம் 17வது அத்தியாயத்துல 28வது ஸ்லோகம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்பக்தர்கள் உலக வாழ்வினை கண்டு பயணம் செய்கின்றனர். சிலர் இன்பத்தினாலும் வெறுப்பு குழப்பமடைந்து வாழ்க்கை மீது வெறுப்புற்றிருக்கின்றனர். மற்றும் சிலர் புத்திமான்கள் ஆதலினால் பரமபுருஷ பகவானை அறிவதில் ஆர்வம். அதாவது 4 விதமான சுக்ருதினோஸ் படிச்சிருக்கோம் இல்லையா. துயருற்றோர், கேள்வி உடையோர், செல்வத்தை நாடுவோர், அடுத்து வந்து ஞானி. இந்த 4 பேருமே பகவான் உடைய மிகவும் பிரியமானவர்கள். இந்த 4 பேரை பற்றி தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டது. இவ்விரு சாராருமே அதுல வந்து யாருன்னாக்கா புத்திமான்கள், இன்டெலிஜென்ட் ஞானிகள் இல்லையா. மேலும் வெறுப்புற்றவர்கள்
ஸோ அதாவது இந்த உலக வாழ்க்கை மீதே வந்து ஈடுபாடு இல்லாது இருக்கக்கூடியவர்கள் இல்லையா. இவ்விரு சாராருமே உலகம் முழுவதும் சஞ்சரித்து கொண்டிருக்கும் தூய பக்தனால் நன்மை அடைகின்றது. புனித இடங்களுக்கு ஒரே நிமிஷம் என்ன புனித இடங்களுக்கு செல்லும் ஒரு பக்தன் அப்புனித இடத்தை கூட தூய்மை செய்ய வேண்டும் என்று, அதுதான் தீர்த்தம் குருவந்தி தீர்த்தானி அப்படின்னு சொல்றது இல்லையா. அதாவது அந்த புனித ஸ்தலத்தையே வந்து மேலும் புனிதமாக்குவது எது, அந்த புனித பக்தர்கள் தான். ஓகே, அவங்களுடைய வரவால தான் அந்த ஸ்தலமே இன்னும் மேன்மை புனிதம் அடைகின்றது. ஸோ கங்கையில வந்து நாம் எல்லாருமே வந்து நீராடி நம்முடைய பாவிகள் எல்லாம் அங்கங்கே உள்ள நீராடுகின்றனர். அவர்கள் பிரயாகை, விருந்தாவனம், மதுரா போன்ற இடங்களிலுமே கங்கை, யமுனை நதிகளில் நீராடுகின்றனர். இதனால் பாவிகள் எல்லாமே தூய்மை அடைகின்றனர். ஆனால் அவர்கள் பாவம் அப்புனித ஸ்தலங்களில் தங்கிவிடும் இல்லையா. சோ ஒரு தூய பக்தன் இது, அதாவது கங்கை நீர் பாத்தீங்கன்னாக்கா கலக்கமா தான் இருக்கும். யமுனை நதி தூய்மையா இருக்கும். நம்ம விருந்தாவனம் போனப்போ அங்க யமுனை நதி பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி கலரா இருந்துச்சு இல்லையா. ஆனா அதே இப்ப பிரயாகுக்கு போனப்போ அங்க யமுனை நதி வந்து ரொம்ப அதாவது அவ்வளவு பியூரிஃபிகே, கங்கை நதி கூட அவ்வளவு தூய்மையா இல்லை. அது இன்னும் சேரும் சகதியமா தான் இருந்தது. ஏன்னா கங்கை வந்து ஒருடைய பாவத்தை வந்து விளக்குறதுக்கான வாய்ப்பை வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கக்கூடியது. கங்கையில் நீராடினால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் தொலையும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த அழுக்கெல்லாம் அங்கேதான் தங்கிவிடும். ஒரு தூய பக்தன் அங்கு புனித நீராடும் பொழுது பாவிகள் விட்டு சென்ற அந்த பாவத்தையுமே சேர்த்து தூய்மைப்படுத்தி விடுவார். அதுதான் தீர்த்தம் குருவந்தி தீர்த்தானி என்று சொல்றது இல்லையா. ஸோ அதாவது 1.3.10 சொல்லியிருக்காங்க பாரு, தீர்த்தம் குருவந்தி தீர்த்தானி சுவாந்த ஸ்னேன கதாமிருதக. அதாவது முழுமுதற் கடவுளை எப்பொழுதும் ஒரு பக்தன் தன் ஹிருதயத்திலே அவன் வந்து சுமந்து கொண்டிருப்பதினால் அவன் எங்க சென்றால் அது எப்படி பியூரிஃபிகேஷன் ஆகிறது. ஒரு தூய பக்தனுடைய ஹிருதயத்துல பகவான் எப்பவுமே இருக்கார். அதை அவனால உணர முடியும். சம்பந்தம், அபிதயா, பிரயோஜனம், இந்த பாகம் எல்லாம் அவனால கண்டிப்பா உணர முடியும் இல்லையா. அந்த நித்திய சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்ட அந்த பக்தனால பகவான் எங்கெல்லாம் போறாரோ அந்த இடம் தூய்மையானதுதான் இல்லையா. விருந்தாவனத்துல மண்ணு பாத்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு மாதிரி பவுடர் மாதிரி தான் இருக்கும். ஆனா அது பவுடரே கிடையாது. அதான் ஆனா டஸ்ட்ன்னு சொல்ல முடியாது. ஆனா அது மணல் தான். அந்த மணல் கூட பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு நைஸா நம்ம பாதம் வச்சாலே, ஐ திங்க் இது விருந்தாவனம் வந்தவங்க எல்லாருமே அனுபவிச்சிருப்பாங்க இல்லையா. பாதம் வைக்கும்போது ஒரு மாதிரி சாஃப்ட். வெறும் காலோடய விருந்தாவனெல்லாம் சுத்தி வந்தாச்சு. அதாவது செருப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எங்க இருந்ததுனாக்கா அந்த ஹோட்டல்ல தான் இருக்கு. ஸோ வெறும் காலோடய நடந்து வந்தாச்சு. ஓகே, அந்த மாதிரி பகவானுடைய திருவடிகள் பட்ட இடம் எல்லாமே வந்து புனிதம் அடைந்தது. அப்போ பகவானை தாங்கி செல்லக்கூடிய அந்த புண்ணிய ஆத்மாக்கள் அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடத்தை வந்து தூய்மைப்படுத்தி விடுகிறார்கள். ஸோ கங்கை நீருடைய புனித தன்மையுமே இந்த மாதிரி புனிதமான பக்தர்களால வந்து தூய்மைப்படுத்தப்படுகிறது என்பதை நாம் இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரிஞ்சுக்கணும். கட்டுண்ட ஆத்மாக்களை மாயின் பிடியிலிருந்து மீட்பது ஒன்றையே கடமையாக கொண்டு அலைந்து கொண்டிருக்கும் பக்தர்களை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ வி ஷுட் யூட்டிலைஸ் த பியூர் டிவோட்டி. அதனால யாரெல்லாம் வந்து பிரபுபாதருடைய அசோசியேஷன் இல்லாம இருக்கக்கூடியவங்களை வந்து இந்த அசோசியேஷன்ல கொண்டு வரதுக்கான முயற்சிகள் நீங்க கண்டிப்பா செய்யணும். அது பகவத்கீதை வகுப்புகள் மூலியமா அதை வந்து நாம செயல்படுத்தணும். ஓகே, வாஞ்ச கல்பதாரூபியஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கு ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.